Hey guys, Helix 17 Tech Pasang back with another video. இந்த வீடியோவில் நம்ம ஒரு 20K AMD PC build பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பட்ஜெட்டில் நமக்கு லுக்ஸோட ஃபங்க்ஷனாலிட்டி, அதாவது எவ்வளோ நல்லா வேலை சென்ற அந்த தான் முக்கியம். இதை நிலையில் வச்சுட்டு தான் நான் இந்த பில்டுக்கு பார்ட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணேன். இந்த பில்டை வச்சு எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் வருமோ அதை நான் எண்டில் மென்ஷன் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த பார்ட்ஸோடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நான் டைம் ஸ்டாம்ப்ஸ் கூட இன்சர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஏதாவது குறிப்பிட்ட பார்ட்ஸை பற்றி பார்க்கணுன்னா அதுக்கு ஸ்கிப் பண்ணலாம். இதை தவிர இன்னொன்று என்னென்னா, இந்த டைமில் வந்து ப்ரைஸஸ்லாம் கொஞ்சம் உயர்ந்திருக்கு. அதனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையாக இருந்தால் மட்டும் இந்த பிசி பில்ட் பண்ணுங்கள். இது கேமிங் மட்டும் இல்லை, நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்கு கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டைமில் எல்லோரும் ஆன்லைன் கிளாஸஸ் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக தான் இருக்கும். ஸோ எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம இந்த பில்லில் என்ன சிபியூ யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். சிபியூன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நம்மக்கிட்ட நல்ல ஜிபியூ மட்டும் இருந்து சிபியூவில் கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் அடிப்படும். நான் இந்த பில்லை தேர்ந்தெடுத்த சிபியூ AMD Ryzen 3 3200G. இந்த பில்லுக்கு நான் மெயினாக AMD சைட் சூஸ் பண்ணதுக்கு காரணம் ஒன்று ப்ரைஸ், இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம இன்டெல் சூஸ் பண்ணால் நம்ம இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வரணுன்னா ஒரு ஜிபியூ செப்பரேட்டாக வாங்கணும். அது வந்து நம்ம பட்ஜெட்டை உயர்த்தால் தான் முடியும். அதனால நான் AMD தான் சூஸ் பண்ணேன். இந்த CPU வந்து ஒரு 4 core 4 thread CPU. இந்த பட்ஜெட்டில் 4 coreன்றது நல்ல விஷயந்தான். பெர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றும் இது வந்து இன்டெலோடைய i3 9100 அளவுக்கு உங்களுக்கு CPU டிமாண்டிங் டாஸ்க்லலாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் வந்து அதை விட இன்னும் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணோம். இதோடைய விலை வந்து ஒரு 8000 ரூபாய் அந்த மார்க்கில் இருக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாகவே கூட இருக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஜிபியூ, அதாவது கிராஃபிக்ஸ் கார்டு என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த பில்லில் வந்து நம்ம சிபியூட வர இன்டிகிரேட்டட் வேகா 8 ஜிபியூ தான் யூஸ் பண்ண போகிறோம். இன்டிகிரேட்டட் ஜிபியூன்றதுனால சாதாரணமாக இட போடாதீங்க. இது 5K ப்ரைஸுடைய GT 1030 DDR4 வெர்ஷனை விட பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணோம். இதுதான் நம்ம சிபியோட ப்ளஸ் பாயிண்ட்னு கூட சொல்லலாம். மற்ற சிபியூ சூஸ் பண்ணால் நம்ம டெடிக்கேட்டட் ஜிபியூ, அதாவது ஜிபியூ தனியாக வாங்கணும். இந்த வேகா 8 ஜிபியூ எவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணோம்னா நம்ம இதையே நம்ம மெயின் ஜிபியூவாக கூட யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம மதர் போர்டு ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். இது ஒரு 30K பில்டாக இருந்தால் நான் கண்டிப்பாக ஒரு B450 மதர் போர்டு தான் சூஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் இது 20Kன்றதுனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு CPU மற்றும் GPU தவிர மீதி எல்லாத்துலேயும் கம்மியாக செலவு பண்ணணும். என்னுடைய முதல் சாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Gigabyte GA A320M S2H மதர் போர்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு மைக்ரோ ATX மதர் போர்டு மற்றும் இதில் 2 DDR4 RAM ஸ்லாட்ஸ் இருக்குது. 3200 MHz RAM வரைக்கும் சப்போர்ட் பண்ணோம். 32GB மேக்ஸிமம் இன்சர்ட் பண்ணலாம். 2 PCIe 2.0 மற்றும் ஒரு PCIe 3.0 ஸ்லாட் இருக்குது. 4 SATA 6GB/s அண்ட் ஒரு M.2 SSD ஸ்லாட் இருக்குது. 6 USB 3.1 Gen 1 போர்ட்ஸ் மற்றும் 6 USB 2.0 போர்ட்ஸ் இருக்குது. ஆனால் 2 மட்டும்தான் பேக் பேனலில் இருக்கும். இது மேக்ஸிமம் 1080p 60Hz மற்றும் 4K 24Hz சப்போர்ட் பண்ணும். ஷார்ட்டாக சொல்லணும்னா நம்மளுக்கு தேவையான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இதோடைய ப்ரைஸ் ஒரு 4300 மார்க்கில் இருக்கும். உங்கள் பட்ஜெட் 20Kல இருந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்னா நான் வந்து இன்னொரு A320 சிப்செட் உள்ள மதர் போர்டு ஆப்ஷன் இன்னும் ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ராக்கு வந்து அது வரும். அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நான் வந்து Asus EX A320M கேமிங் மதர் போர்டு பற்றி தான் சொல்கிறேன். இதுவும் ஒரு மைக்ரோ ATX மதர் போர்டு தான். ஆனால் இதில் 4 DDR4 RAM ஸ்லாட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எக்ஸ்ட்ரா RAM கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் மேக்ஸிமம் 3200 MHz RAM யூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் மேக்ஸிமம் 64GB வரைக்கும் சப்போர்ட் பண்ணலாம், இன்சர்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது வேறு சிபியூக்கு மாற்றினீங்கன்னா கூட இன்னும் நீங்கள் இந்த மதர் போர்டையும் யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா ரேம்லாம் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் அது ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இது வந்து A320M ஒரு பட்ஜெட் மதர் போர்டு தான். நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு ஒரு PCIe 2.0 ஸ்லாட், ஒரு PCIe X1 மற்றும் ஒரு PCIe 3.0 ஸ்லாட் இருக்குது. 4 SATA 6GB/s அண்ட் ஒரு M.2 ஸ்லாட் இருக்குது. 6 USB 3.1 Gen 1 போர்ட்ஸ், ஆனால் 4 தான் பேக் பேனலில் இருக்கும். மற்றும் 6 USB 2.0 போர்ட்ஸ் இருக்குது. ஆனால் 2 மட்டும்தான் பேக் பேனலில் இருக்குது. இது மேக்ஸிமம் 1920x1200 60Hz மற்றும் 4Kல 24Hz சப்போர்ட் பண்ணும். ஷார்ட்டாக சொல்லணும்னா நமக்கு தேவையான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. இது ரெண்டுமே நம்மளுக்கு பேர் மினிமம்னு சொல்லலாம்.
இந்த 2 ஜிபியு, அதாவது இந்த 2 மதர் போர்டுமே. இதில் நம்மளுக்கு ஓவர் கிளாக்கிங் சப்போர்ட்டும் இல்லை. உங்களுக்கு சப்போஸ் ஓவர் கிளாக்கிங் சப்போர்ட் தேவைன்னா ஒரு $2000 எக்ஸ்ட்ரா போட்டு நீங்கள் ஒரு B450 மதர் போர்டு வாங்கலாம். ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். இந்த 2 மதர் போர்ட்ஸுமே பயோஸ் அப்டேட் பண்ணணும் ரைசன் 3rd gen CPUஸோட யூஸ் பண்ணோன்னா. ஸோ அது மறந்துடாதீங்க. நீங்கள் வாங்கும்போது உங்களுடைய பையர்கிட்டயே இதை மென்ஷன் பண்ணுங்கள், எங்களுக்கு பயோஸ் அப்டேட் பண்ணித்தாங்க அப்படின்ட்டு. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, பயோஸ் அப்டேட் பண்ணால் தான் CPU யூஸ் பண்ண முடியும். இதை ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரேம். 2020 நமக்கு மினிமம் 8 GB ரேம் தேவை. 4 GB ரேமில் மேனேஜ் பண்ணுறது நாட் பாசிபிள். ஸோ நம்ம இப்போ ஒரு 8 GB ரேம் வாங்கி போட்டால் வேலை முடிஞ்சிடும்னு மட்டும் நினைக்காதீங்க. நாம ரைசன் CPU செலக்ட் பண்ணியிருக்கோம். ரைசன் CPUs வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ரேம் ஃப்ரீக்வன்சி அதிகமாக இருந்தால் மோஸ்ட் ஆஃப் தி கேசஸில் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிங்கிள் சேனல், அதாவது ஒரே ஒரு ரேம் ஸ்டிக் வாங்கி போடுறதுக்கு பதிலாக 2 ரேம் ஸ்டிக், அதாவது டியூவல் சேனல் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு அப் டு 50% அதிகமான பர்ஃபார்மன்ஸ் வரும். இதனால் நான் ஃபேன்சியாக எந்த ரேமும் சூஸ் பண்ணாமல், அதாவது நம்மளுக்கு RGB லைட்டிங், RGB எல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க, அதெல்லாம் இந்த ப்ரைஸில். நம்மளுக்கு ஒரு ஷெல்லே இல்லாத மாதிரி ஒரு ரேம் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து கிங்ஸ்டன் வேல்யூ ரேம் 4 GB ரேம் தான். 2 ஸ்டிக்ஸ் நீங்கள் வாங்குங்க. 2666 MHz ரன் ஆகும் இது. இந்த ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 2400 MHz தான் கிடச்சிது. அதனால நான் இதை தேர்ந்தெடுத்தேன். இதோடைய ப்ரைஸ் வந்து ஒரு ஸ்டிக்குக்கு $1800 வரும். அதனால் ரெண்டுத்தையும் கலந்தால் ஒரு 3600 அளவுக்கு வரும். ஸோ டியூவல் சேனலில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது நம்மளுக்கு ஸ்டோரேஜ் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. உங்கள் பட்ஜெட் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடிஞ்சால் நான் ஒரு 240 GB SSD ஒரு $3000 அப்படி இருந்தால் அதை வாங்க சொல்லுவேன். இல்லைன்னா 120 GB SSD ஒரு $2200 வாங்கலாம். இதில் பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வர கேம்ஸ் எல்லாமே அதிகமாக ஸ்பேஸ் எடுத்துக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் GTA 5 எடுத்துக்கோங்க. GTA 5 இப்போ அந்த கேம் கூட இல்லை, ஆனால் அது வந்து அப்படியே உங்கள் SSDலேருந்து 90 GB தூக்கி போட்டு சாப்பிட்ரும். 120 GB SSD வாங்கினாலாம் உங்களுக்கு விண்டோஸ் இன்ஸ்டால் பண்ணோடனே உங்களுக்கு 90 GB அந்த கேம் இன்ஸ்டால் பண்ணாலே அவர் தான் ஃபுல் ஆகிடும். SSDயை ஃபுல்லாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதும் வந்து நாட் ரெக்கமெண்டட். ஏன்னா SSD அதிகமாக ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு, அதாவது அதோட டியூரபிலிட்டி வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிடும். எவ்வளோ ஸ்பேஸ் கம்மியாக இருக்கோ அவ்வளோ வந்து உங்களுடைய SSDயோடைய லைஃப் வந்து கம்மியாகும்னு சொல்லலாம். ஸோ நான் வந்து 240 GB மினிமம் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா ஒரு $3000 நீங்கள் ஒரு 1 TB HDD வாங்கிக்கலாம். அண்ட் HDD வாங்கும்போது, அதாவது ஹார்ட் டிஸ்க் வாங்கும்போது நீங்கள் நோட் பண்ணணும், அது என்னென்னா அது 5400 RPM இல்லாமல் 7200 RPMல இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா 5400 RPM வாங்கினா வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஒரு மாடர்ன் சிஸ்டமில் 5400 RPM யூஸ் பண்ணுறது நாட் ரெக்கமெண்டட். அடுத்தது நம்ம கேபினெட் அல்லது கேஸ் செலக்ட் பண்ணணும். இந்த ப்ரைஸில் நமக்கு லுக்ஸை விட மினிமம் ஃபங்க்ஷனாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் சர்க்கிள் டிசைர் D1 கேஸை சூஸ் பண்ணேன். இதில் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு 400 வாட் பவர் சப்ளை இதுலேயே இன்சர்ட் பண்ணி தந்திருக்காங்க. பவர் சப்ளைன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம மொத்த பிசியும் அதை நம்பி தான் இருக்குது. அதனால இதில் கம்மியாக செலவு பண்ணுறது வந்து கூடவே கூடாது. ஆனால் நம்ம பட்ஜெட்டுக்கு இது வந்து தனியாக பவர் சப்ளை வாங்குறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா மோஸ்ட்லி நல்ல பவர் சப்ளை வாங்கினோன்னா $1000 to $2000 செலவாயிடும். இந்த பட்ஜெட்டில் நீங்கள் $5000 கூட பவர் சப்ளையில் செலவு பண்ணலாம். ஏன்னா லாங் லாஸ்டிங்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 4-5 பீசிபிள் மாற்றினா கூட நீங்கள் அதே பவர் சப்ளை யூஸ் பண்ணலாம். ஏன்னா பவர் சப்ளை வந்து மோஸ்ட் லாங் லாஸ்டிங் பிசி பார்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். நமக்கு $2000 ஒரு கேபினெட் மற்றும் பவர் சப்ளை வருது. ஆனால் நம்ம தனியாக பவர் சப்ளை வாங்கினோன்னா நம்மளுக்கு 2K எக்ஸ்ட்ரா ஆகிடும். அதனால தான் இது வந்து நம்ம பெஸ்ட் கேஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ப்ரைஸில் நம்மளுக்கு தேவைப்பட்ட ஃபங்க்ஷனாலிட்டி இருக்குது, லுக்ஸ் இல்லை, ஆனால் நம்மளுக்கு இதுவே போதும் இந்த பட்ஜெட்டில். இதோடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு வாட்டி இதோடைய ஃபுல் ஸ்பெக்ஸையும் சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. Ryzen 5 3200G 4 GB sticks with 2666 MHz RAM, ஒரு A320 மதர் போர்டு, 120 GB SSD.
இப்போது இது சில ஃபேமஸ் கேம்ஸில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி நம்ம 30 FPS மார்க்ஸை ரீச் பண்ணலாம். அண்ட் 720 யூஸ் பண்ணால் சில கேம்ஸில் 60 FPS கூட ரீச் பண்ணலாம். ஆனால் சில ஹை அண்ட் AAA டைட்டில்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 720 வச்சா தான் நம்மளுக்கு 30 FPSே வருது. ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து 20Kக்கு ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ். பார்த்தீங்கன்னா நான் சில வருஷத்துக்கு முன்னாடி பில்ட் பண்ண ஒரு 30K PC எல்லாம் வந்து இது பக்கத்தில் கூட வராது. ஸோ ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். இந்த பில்ட் பர்ஃபெக்ட் இல்லை. அண்ட் சொல்லப்போனால் 90% ஆஃப் த பில்ட்ஸ் வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. ஏதாவது ஒரு ட்ராபேக் இருக்க தான் செய்யும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மோஸ்ட்லி பேர் மினிமமான பார்ட்ஸ் அதாவது சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஏதாவது இஷ்யூஸ் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. நம்ம ஸ்டாக் கூலர் தான் யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கூலிங்கும் ப்ரொவைட் பண்ணல. AMDயோடைய ஸ்டாக் கூலர் நல்ல ஸ்டாக் கூலர் தான் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஸ்டாக் கூலர்ஸில் வந்து டெம்பரேச்சர்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாகவே வரும் யூஸ்வல் ஒரு நல்ல கூலர் யூஸ் பண்ணுறதை விட. நம்ம முடிஞ்ச அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் மேக்ஸிமைஸ் பண்ணியிருக்கோம். இதனால ஃப்யூச்சர் அப்கிரேட் பார்ட்ஸ்லாம் அவ்வளோவா இல்லை. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டெடிக்கேட்டட் GPU ஆட் பண்ண முடியும். அதாவது தனியாக கிராஃபிக்ஸ் கார்டு ஆட் பண்ண முடியும். அதுவும் நம்ம பவர் சப்ளை தாங்குகிற மாதிரி இருந்தால் தான் ஆட் பண்ண முடியும். பயங்கரமாக இந்த 2070 அந்த மாதிரிலாம் ஆட் பண்ண முடியாது. நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதை தவிர ஏதாவது டிப்ஸ் என்னென்னு நீங்கள் கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்ட்ஸை வந்து கம்மியான ப்ரைஸில் வாங்க ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே ப்ரைஸ் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் ப்ரைஸ் எப்போ கம்மியாக இருக்கோ அப்போ வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இவ்வளோ தான் கைஸ். இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் அவங்கள சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்டில் போடுங்க. Helix 17 signing off. Thank you all. Bye bye. Peace.